வணக்கம். லேப்டாப் சர்வீஸ் சென்டர் திருவொற்றியூர், சென்னை. நம்ம இன்னைக்கு டெல் இன்ஸ்பான் லேப்டாப்புக்கு மதர் போர்டு ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். கஸ்டமரு இந்த லேப்டாப்பு ஆன் ஆகலன்னு சொல்லி எடுத்து வந்து கொடுத்தாங்க. நம்ம செக் பண்ணதில் ப்ராசஸர் ஷார்ட் ஆகிருந்தது. அதுக்கு நம்ம கஸ்டமர்கிட்ட மதர் போர்டை ரீப்ளேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சஜஷன் கொடுத்துருந்தோம். கஸ்டமரு மதர் போர்டு ரீப்ளேஸ் பண்ண அப்ரூவ் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி இந்த லேப்டாப்பில் i3 ப்ராசஸர் இருந்தது. அதுக்கு பதிலாக i5 ப்ராசஸர் மாற்றலான்னு சொல்லி கஸ்டமருக்கு சஜஷன் சொல்லியிருந்தோம். கஸ்டமரை மாற்ற சொல்லி அப்ரூவ் கொடுத்துருந்தாங்க. ஆஃப்டர் மதர் போர்டு மாற்றின பிறகு i3யோட i5 நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதுன்னு சொல்லி கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. இது போல் உங்கள் லேப்டாப்பில் எதனா ப்ராப்ளம் இருந்ததுன்னா பிஎம் டெக்னாலஜி லேப்டாப் சர்வீஸ் சென்டர் திருவொற்றியூர், சென்னை. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.